Hi friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க friends? Welcome to Vijay Anbu channel. போன தடவை ஒரு gift box unbox பண்ணியிருந்தோம் பாத்தீங்களா? அதே மாதிரி இன்னைக்கு ஒரு gift box தான் பார்க்க போறோம். அது என்ன பேக்னு பாத்தீங்கன்னா candy pack. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எமோஜி வந்து போட்டு candy packனு வந்து போட்டுருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இத பார்த்தாலே பிடிக்கும். நல்லா அட்ராக்டிவா வந்திருக்கு. இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கோம். இது உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படினா ஜோதிராம் கிராக்கர்ஸ் அவங்கட்ட வந்து அவங்க வெப்சைட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். நீங்க வேணும்னா அவங்க வெப்சைட்டுக்கு போய் நீங்க வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் வந்து 2500 ரூபாய் வந்து வச்சிருப்பாங்க. நீங்க 2500 ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து ரேட் கம்மியா தான் இருக்கும். இதுக்கு அடுத்து கொஞ்சம் கிராக்கர்ஸ் எல்லாத்தையும் வச்சீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். இது பல்கா ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிஃப்ட் பாக்ஸஸே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து போட்டு விட்டுருவாங்க. அக்டோபர் 20க்குள்ளனா டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கரெக்டா இருக்கும். அதனால உங்களுக்கு ஈஸியா வந்து டெலிவரி வந்து பண்ணிடுவாங்க. சரி ஓகே, அவங்க வெப்சைட் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி ஓகே, இதை வந்து இன்னைக்கு வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ண போறோம். இதுல எத்தனை ஐட்டம் இருக்கு? டோட்டலா 21 ஐட்டம்ஸ் இருக்கு. இதுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஆமா, 21 ஐட்டம் வந்து பின்னாடியே மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ இந்த மாதிரி. சரி ஓகே, இதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா அன்பு? இப்போ வந்து இதை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பேக்கை வந்து ஃபர்ஸ்ட் வந்து உரிச்சிக்கலாம். உரி அன்பு பாருங்களேன், அந்த ஸ்டிக்கர் வந்து அப்படியே அந்த இதை எடுக்கும் போலயே ஒரு ஹாப்பியா இருக்குங்க. சின்ன பிள்ளைல இதுக்காகவே போட்டி போட்டு. சரி ஓகே, எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கிராக்கரை பாரு, நிறையா இருக்குங்க. நாங்கள் சின்ன பிள்ளைங்க மாதிரி பேசுவோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சின்ன பிள்ளையாவே மாறிட்டோங்க. இது வந்து ஒரு பிஜிலி பாக்கெட்டுங்க. நம்ம சின்ன வயசில் சின்ன காலையிலேருந்து நைட் வரைக்கும் வந்து வெடிக்க யூஸ் ஆகும். ஸோ ஒன்றொன்னா வந்து வைக்கலாம். ஸோ அதனால் ஒரு பிஜிலி பாக்கெட் வந்து தந்திருக்காங்க. இதில் ஒரு 100 பீஸ் கிட்ட வந்து இருக்கும். ஸோ இது ஒன்று தந்திருக்காங்கங்க. அடுத்து குருவி வெடி வந்து ஒரு 5 இது இருக்கிற மாதிரி ஒரு குருவி வெடி தந்திருக்காங்க. இதுவும் அதோட சேர்ந்தது. இது வந்து பேரட், இது வந்து கிளி படம் போட்டிருக்கோம். இதுவும் பேரட் வெடி. இதுவும் வந்து ஒரு 5 இது கிட்ட வந்து தந்திருக்காங்க. ஸோ இதுவும் ஒன்று தராங்க. இதுலேயே இன்னொன்று தந்திருக்காங்க. மொத்தம் 2 பேக்கெட் வந்திருக்கு. இதோட வந்து இது கொஞ்சம் பெருசு, பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து கொஞ்சம் பெருசு. ஸோ இது ஒன்றும் சேர்த்து தந்திருக்காங்க. லட்சுமி வெடி ரொம்ப சின்னதா இருக்கு. லட்சுமி வெடி சின்ன வெடியா இருக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு. இது ஒன்று தந்திருக்காங்க. அடுத்து இது என்னது? சக்கரம். சக்கரம். இது வந்து சின்ன சக்கரம் தாங்க. இதுல 5 பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இது ஒண்ணு தந்திருக்காங்க, 5 பீஸ் இருக்கிற மாதிரி. இது புஷ்வானம் அல்லது சாட்டை வந்திருக்காங்க. அவ எடுத்துட்டு போயிட்டா பாருங்க. அவளுக்கு இது வந்து புஷ்ல வர மாதிரி தான் புஷ்வானம்னு அடிச்சிருவா. இது வந்து சாட்டை. இது வந்து சாட்டை ஒண்ணு தந்திருக்காங்க. இது கம்பி மத்தாப்பு. ஆமா, இது கம்பி மத்தாப்பு தான். இது கரெக்டா சொல்லிட்டா. இது கம்பி மத்தாப்பு ஒண்ணு தந்திருக்காங்க. பரவாயில்ல. இது தெரியல. இது கார்ட்டூன் கிராக்கரு. நம்ம ரொம்ப பிடிக்கும்ல, புசு புசுன்னு வரும்ல, அது கார்ட்டூன். இது யாரு சட்டையில போய் ஒட்டிரும் தெரியாது. யாரு புது சட்டை போட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பா ஓட்டை ஆக்கிரும். இதுனா பாக்குறதுக்கு செமையா வந்து இருக்கும். சோ இது ஒண்ணு தந்திருக்காங்க. பரவாயில்ல. இது ஆமா, ரெட் ஸ்பார்க்லர்ஸ் வந்து போட்டிருக்கு. இது வந்து ரெட் கலர்ல வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு கம்பி மத்தாப்பு. இதுதான் சட்டி. ஆமா, புஷ்வானம். நாங்க புஷ்வானம் சொல்லுவோம். சட்டிக்கூடுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஃபவுண்டைன் சில பேர் சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே, நாங்க வந்து புஷ்வானம் சொல்லுவோம் மோஸ்ட்லி. சரி ஓகே, இது ஒன்று தந்திருக்காங்க. சரவெடி வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு 50 இல்ல 25 மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒன்று சின்ன சரம், ஒன்று பெரிய சரம் தந்திருக்காங்க. அடுத்து ஒரு கம்பி மத்தாப்பு. ஆமா, கம்பி மத்தாப்பு கிராக்லிங் எஃபெக்ட்ல வரது. அடுத்து அக்னி. ஆமா, இது சின்னதா கிரீன் கலர்ல இருக்கும், நல்லா சவுண்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒண்ணு தந்திருக்காங்க. எல்லாமே சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் தந்திருக்காங்க. இந்த ஒரு ஸ்கை சாட்டை பாரு, ஒண்டர் பாப்புங்க. இது ஃபவுண்டைன், அந்த சடன்னு அந்த இது வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்னதா தான், ஆனா நல்லா ஹைட் ஓரளவு வரும். இது ஒன்று தந்திருக்காங்க. இது சீனி வெடியிலே அந்த சின்ன பாக்கெட்டு. இது ஒன்று தந்திருக்காங்க. அதுக்கடுத்து கிங்ஃபிஷர். இதுவுமே இதுதாங்க, ஃபவுண்டைன் மாதிரி. அந்த மேல அந்த சின்ன நைட் கலரா வருது. ஸோ இதுனா பாக்குறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒன்று தந்திருக்காங்க. 2 இது இருக்குது. நைட் வெடிக்கு ஸ்கை ஷாட். ஸ்கை ஷாட்டுங்க. சின்ன ஸ்கை ஷாட்டா இருக்கும், ஆனா மேல வந்து இந்த மாதிரி வந்து போய் வந்து வெடிக்கும். நல்லா இருக்கும். இந்த 30 ஷாட்ல இருக்கும்ல, அது மாதிரி அதுல ஒரு பைப்பா இருக்கும். ஸோ அதனால நல்லா ஹைட் போக தான் செய்யும், நல்லா தான் இருக்கும். இது 7 ஷாட்டுமே ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா 7 இது அடிக்கிறது நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 7 ஷாட்டும் ஒன்று தந்திருக்காங்க. பரவாயில்ல.
ஒரு 21 ஐட்டம் நல்லா தானே இருக்கு. கம்பி மத்தாப்பு, ஃபவுண்டைன், சக்கரம் எல்லாமே இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு. கொஞ்சம் நைட்டுல இருந்து காலையில இதுவும் எல்லாம் கரெக்டா தாங்க இருக்கு இதுல. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த 21 ஐட்டமும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே நல்லா தான் இருக்கு, ரீசனபிளா தான் இருக்கு. இதோட ரேட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து கேண்டி பேக்குன்னு வந்து போட்டிருக்கா. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து வெடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து நைட்டு வெடிக்கிறதுலேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. கம்பி மத்தாப்பு, தரச்சக்கரம், புஷ்வானம், சாட்டை, அப்புறம் நைட்டு வெடிக்கிறது, ஃபேன்சி ஐட்டம் கொண்டு வந்து இதில் தந்திருக்காங்க. சரி, ஓகே. இந்த வருஷ தீபாவளியை வந்து ஹாப்பியாக வந்து கொண்டாடுங்க. நம்மளும் வந்து கிராக்கர்ஸ் கிவ்அவே வந்து தரலான் இருக்கோம். அதை அனௌன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுறோம் நாங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.